ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு வீடியோ தாங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது ஃப்ரிட்ஜ் டீப் க்ளீன் பண்ணுற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த லாக்டவுன் டைமில் கண்டிப்பாக வீட்டில் ஃப்ரீயாக இருப்பேன் இல்லைங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். எவ்வளோ தான் ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப கஜாமுஜான்னு இருந்தாலும் அது வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான்ல ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே ஃப்ரிட்ஜை வந்து நார்மலாக க்ளீன் பண்ணாலும் சரிங்க, இல்லை ஃபுல்லாக எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக் வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணுங்க. இதை மட்டும் மறக்காமல் செஞ்சுருங்க. வாங்க ஃப்ரிட்ஜ் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கிச்சன் கவுண்டர் டாப் வீடு எல்லாமே நான் மோஸ்ட்லி க்ளீனாக வச்சுக்குவாங்க. பட் இந்த ஃப்ரிட்ஜை மட்டும் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது என்னால் சத்தியமாக முடியல. ஏன்னு தெரியல இப்போ வரைக்கும். இதை அப்படியே வந்து உங்ககிட்ட வந்து வீடியோ எடுத்து அப்படியே ஷேர் பண்ண சொன்னார் என் ஹஸ்பண்டு. ஏன் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் ஒவ்வொருத்தரும் உன்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அப்படியே வந்து விசிபிளாக நீ காமிக்கணும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ எல்லாமே இங்கே பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி கேவலமான ஃப்ரிட்ஜ் எங்காச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ லாக்டவுன் டைமில் எல்லா பொருளுமே வாங்கி பாருங்கள், எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டு துணிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாமே கீழே எடுத்து வச்சுட்டு வீட்லேயே நம்ம ஹோம்மேட் லிக்விட் ரெடி பண்ணி எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாங்க. பாருங்கள் எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு. இப்போ இதெல்லாமே கீழே எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் ஃபுல்லாக ஐஸ் க்யூபாக இருக்குது இல்லைங்களா, 2-3 மாதம் ஆச்சுங்க க்ளீன் பண்ணி. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இந்த ஐஸ் க்யூப் எல்லாம் தண்ணியாக வந்து பின்னாடி ஒரு பாக்ஸில் வரும் இல்லைங்களா, அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அங்கே தண்ணி ஸ்டோர் ஆயிரும். அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி எல்லாமே நம்ம வெளியில் எடுத்துடலாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. பாருங்கள், குட்டி பையன் வந்து பிஸ்கட் சாப்பிட்டான் அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே போட்டு விட்டுருவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. குட்டி பையன் மட்டும் இல்லைங்க, நாங்கள் 4 பேருமே அதே மாதிரி வேலை தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது எல்லாமே எடுத்து நம்ம வாஷ் பண்ண போட்டுடலாம். ஃபுல்லாக எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ ஃப்ரீசர் கீழே ஒரு ட்ரே இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டாம். அந்த தண்ணி வந்து லைட்டாக வந்து அதில் ஸ்டோர் ஆகிட்டுருக்கு. அது நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே ஃபுல்லாக தண்ணி வந்துடுங்க. ஸோ லாஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக மீதி இருக்கிறது எல்லாமே எடுத்துடலாங்க. இப்போ தக்காளி ஃபுல்லாக தீந்துருச்சு. இங்கே பாருங்கள், இதையும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிடலாம். இப்போ இங்கே இவ்வளோ ஐஸ் க்யூப் நிற்கிற காரணம் யார் அப்படின்னா குட்டி பையன் தாங்க. நாங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா அவன் பாட்டுக்கு 4லையோ 5லையோ ஃப்ரிட்ஜை வச்சுட்டு வந்துடுவாங்க. மாவில் ஒரு சில டைம் ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ இது எல்லாமே சிங்கில் போட்டாச்சு இல்லைங்களா. ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறக்குள்ளே இது ஃபுல்லாக காஞ்சிருங்க. நான் வந்து இன்றைக்கி விம் லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுறேன். பாருங்க, இது ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஃபிட் பண்ணிடலாங்க. இப்போ வாங்க ஃப்ரிட்ஜ் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். ப்ரெஸ் பண்ணி வச்சதுனால ஐஸ் க்யூப் எடுக்கிற கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. நம்ம டக்குன்னு எடுத்து கீழே போட்டுடலாம். இப்போ ஹோம்மேட் லிக்விட் வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். அதே அளவு கொஞ்சமாக வினிகர், லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக லைட்டாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாங்க. வினிகர் இல்லை அப்படின்னா வெறும் எலுமிச்சம்பழ சாறு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. ஹோம்மேட் லிக்விட் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா, உடனே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஒரு டவல் வச்சு தட்டி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஹோம்மேட் லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த டஸ்ட்டோடையே நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த டாட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே தட்டி விட்டுறலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹோம்மேட் லிக்விட் ஸ்ப்ரே பண்ண உடனே வந்து ஒரு டவல் வச்சு துடைக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்ப்ரே வச்சு ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ஒரு டவல் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க. லைட்டாக ஊற வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 4-5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக ஸ்ட்ரைன் பண்ணாமல் நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் ஒரு டவல் வச்சு தட்டி விடாமல் நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிஸ்கட் அது இதெல்லாம் சிந்திருப்போம் இல்லைங்களா, ஃபுல்லாகவே அந்த ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டோர் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் உள் சைடு ஃபுல்லாக இதே மாதிரி க்ளீன் பண்ணிடலாங்க. நீங்கள் ஸ்ப்ரே பண்ண உடனே இந்த மாதிரி டவல் வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப வந்து பிரைட் ஆகாதுங்க. ஒரு 4-5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டவல் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், இந்த லைட்டாக கரை இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம ஸ்ட்ரைன் பண்ணாமல் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக உள்ளே க்ளீன் பண்ணிட்டு இல்லைங்களா, க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு வெளியில் பாருங்கள். ஃப்ரிட்ஜ் வெளி சைடும் இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிடலாங்க. ஃப்ரிட்ஜுக்கு மேலே ரொம்பவுமே டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். சைடில் நெக்ஸ்ட் அந்த சைடிலும் இதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாகவே ஒரு டவல் வச்சு நம்ம தொடச்சி விட்டுடலாம். வீட்லேயே ரெடி பண்ணியிருக்கு இல்லைங்களா, அதில் க்ளீன் பண்ணும்போது பாருங்கள் ஃப்ரிட்ஜு நல்லா ஷைனிங்காக நல்லா பளபளன்னு ஆயிருங்க. ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிட்டு இல்லைங்களா, ஃப்ரீசர் அதே மாதிரி ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி விட்டுறலாங்க. இப்போ அதுவும் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து ஃபிட் பண்ணிடலாங்க. இப்போ இது நல்லா தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. லைட்டாக தண்ணி இருந்தால் கூட ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் டோரே நல்லா பளபளன்னு இருக்குது. ஃபஸ்ட் பார்த்தீங்க இல்லைங்களா எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அது எல்லாமே நல்லா ஃபிட் பண்ணியாச்சுங்க. ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண உடனே நல்லா ஸ்மெல் வரணும் அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு 2-3 எலுமிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மூடியில் வந்து லைட்டாக சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு விட்டுருங்க. இப்போ சூப்பராக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. வெளி சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு இல்லைங்களா, பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு. நம்ம கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு லைட்டாக பேக்கிங் சோடா, வினிகர், கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நம்ம இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா புது ஃப்ரிட்ஜை பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள் எனக்கு. இப்போ ரெடி பண்ணுறது ஒரு 1/4 மணி நேரத்து வேலை தான், டக்குன்னு ரெடி பண்ணிடுறோம். பட் இது மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்குங்க. கிச்சனில் எப்படி க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும் அதே மாதிரி நீ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறக்காக இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த சைடில் வச்சுருக்கேன். இனி திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. திங்ஸ் எல்லாம் அதிகமாக இல்லைங்க. இனி காய்கறி எல்லாமே கொஞ்சம் வாங்கணும். இந்த கவர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நான் செல்ஃப் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் மிச்சமாச்சு அதில் போட்டு விட்டுருக்கேன். பாருங்கள் மாவு, பால் இந்த மாதிரி தான் இருக்கும். புளி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு வெளியில் வச்சுருக்கேங்க. கோயிலுக்கெல்லாம் சாதம் ஏதாச்சும் கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப பிளாக் ஆகாமல் நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரியே இருக்குங்க. இந்த பாக்ஸ்லையெல்லாம் மீதி இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது எல்லாமே அதில் போட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை பட்டாணி எல்லாமே இங்கே வச்சுருக்கேங்க. தக்காளி ஃபுல்லாக தீந்துருச்சு, இனி தான் வாங்கணுங்க. பால் மாவு, இந்த டோரில் வந்து நட்ஸு, பேக்கிங் சோடா, வெனிலா எசன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கேன். லெமன் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே இருக்குங்க. இது ஃபுல்லாகவே நட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. நீங்களும் இந்த லாக்டவுனில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது இல்லைங்களா, அதை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஈஸியாக நம்ம சேனல்ஸ் வர வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.